வெல்கம் டு ஜோஷி கிச்சன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூலிகை ரசம் தான். மூலிகைனா ஒன்றும் இல்லை, தூதுவளை. எங்கள் கார்டனில் நாங்கள் பறித்த தூதுவளை வச்சு தான் ரசம் பண்ணோம். ஃபஸ்ட்டு ரசத்துக்கான மசாலா அரைச்சிக்கலாம். தூதுவளை, மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து 3 பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை குச்சியோ சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் 2 சேர்த்துக்கிறேன். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம தாளிக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு நான் 1 ஸ்பூன் போடுறேன். 4 காஞ்ச மிளகாய், பூண்டு வந்து இடித்து போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கப் போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த ரசத்தில் என்ன ஸ்பெஷலாக, இது சளி இரும்பெல்லாம் நல்லாவே க்யூர் பண்ணுது. ஏன்னா எனக்கே வந்து கோல்டுக்கு நல்ல க்யூர் ஆச்சு. தூதுவளை ரசம் கசப்பாக இருக்கும்னு நினைக்காதீங்க, நல்லாவே இருந்துச்சு. இது கருவேப்பிலை போட்டு இப்போ நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து மஞ்சள் தூளும் ரசம் பொடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைசல் ஊற்ற போகிறோம். இந்த புளி கரைசல் எப்படின்னா, கூட ஒரு தக்காளியை போட்டு நான் சேர்த்தே கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி கரைச்சிடுங்க. இப்போ அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த புளி கரைசல் நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்க்க போகிறோம். ஏன் நம்ம அரைச்ச மசாலாவை லாஸ்ட்டாக சேர்க்குறோன்னா, அப்போ தான் வந்து அந்த கசப்பு தெரியாது. அதே மாதிரி தூதுவளைனாலே அந்த கசப்பு இருக்கும்ல, அது தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம லாஸ்ட்டில் சேர்க்குறோம். இப்போ மைல்டாக கொதிச்சோடனே நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்பவே சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் இந்த ரசத்தை செஞ்சு முடிச்சிட முடியும். அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. இப்போ ஃபைனலாக நம்மளுடைய ரசம் முடிஞ்சிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதே மாதிரி நல்லா எஃபெக்டிவாக இருந்துச்சு கோல்டுக்கு. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.